தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் என்னில் நல்லகதிக்காத ஒரு வெற்றி. ஈரோடு நகரைச் சேர்ந்த ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு வாஸ்து வாடிக்கையாளரோட அனுபவம் சார்ந்த ஒரு பதிவு. ஒரு மழைநீர் தொட்டி எங்கு அமைக்கலாம் என்கிற கேள்வியை கேட்கின்றார்கள். அதே போல் மழைநீர் தொட்டி அமைக்கலாமா அல்லது வேண்டாமா, அதற்கு எதுக்காக ஒரு 5000 ரூபாய் 6000 ரூபாய் செலவுகள் செய்ய வேண்டும், வேண்டாமே நம்ம தவிர்த்து கொள்ளலாம் என்கிற ஒரு பதிலையும் அவரே சொல்கிறார். நான் சொல்கிறேன், எந்த விஷயத்தையுமே நம்ம ஒரு விஷயத்தை அரசாங்கம் என்ன சொல்கிறதோ ஒரு சில விஷயங்கள் நம்ம லிபரலாக விட்டுவிடலாம். மழைநீர் தொட்டி சார்ந்த விஷயத்தில் அரசாங்கம் போட சொல்லும் பொழுது நம்ம கட்டாயமாக அதை கடைபிடிப்பது நல்லது. ஒவ்வொரு வீட்டோட உட்புற பகுதியிலும் தண்ணீரை நம்ம உட்புகுத்தும் பொழுது அந்த தண்ணீர் ஒரு பஞ்சம் என்கிற நிலைக்கு நம்ம தள்ள மாட்டோம். நிலத்தடி நீர்மட்டத்தோட அளவு இயற்கையாகவே மேலெழுந்து வரக்கூடிய ஒரு நிலைக்கு சென்றுவிடும். அதனால் ஒரு சில இடங்களில் அந்த ஃபோட்டோ பிடிச்சிருப்பாங்க, மழைநீர் தொட்டி அமைக்கிற மாதிரி ஃபோட்டோ பிடிச்சிருப்பாங்க. அது எடிட்டிங் வேலையெல்லாம் பண்ணி மழைநீர் தொட்டி இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோலாம் பிடிச்சிட்டு போயிடுவாங்க. ஆனால் மழைநீர் தொட்டிக்கும் அந்த இடத்துல ஒரு மருந்துக்கு கூட இருக்காது. இப்போ இந்த தவறுகளை எக்காரணங்களும் செய்ய வேண்டாம். நம்ம ஒரு விஷயத்தை நம்ம ஏமாற்றும் பொழுது வேறொரு விஷயத்தில் நம்ம ஏமாறப்படுகிறோம். மீண்டும் வேறொரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.